வணக்கம் நண்பா. யூடியூப்பில் மறந்துருக்கிற 4 அற்புதமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க யூடியூப்குள்ளே போகலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சது பார்க்குறீங்கன்னா இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இப்படி ஸ்கிப் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணாலும். இது இப்போ மொதல் ட்ரிப்பு. இப்போ ரெண்டாவது ட்ரிப் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி லாங் ப்ரெஸ் பண்ணி இப்படி மேலே இழுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்படியே மேலேருந்து இப்படி கீழே இழுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து ரெண்டாவது ட்ரிப்ஸு. அடுத்து தேர்டு ட்ரிப்ஸ் பார்க்குறது எப்படி, இது சூப்பராக இருக்கும், அது அற்புதமாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே இங்கே கட் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்தாலே இங்கே கட் ஆயிரும். ஒவ்வொருத்தருக்கு அது இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இங்கே ஷேருங்கிற ஆப்ஷன் இருக்கும், காப்பி லிங்க்குங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா இப்போ அவங்க வாட்ஸ்அப்பில் போயிட்டு இப்போ வந்து நீங்கள் இப்போ நம்ம காப்பி பண்ணதை எடுத்துக்கலாம். அதில் வந்து $T = minutes to second கன்வெர்ட்டர்னு போட்டு பாருங்கள். கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். நான் 120 போடுறேன். இது வந்து 2 மினிட்ஸுக்கு. 60 செகண்ட்ஸ் போட்டிங்கன்னா அது வந்து 1 நிமிஷத்துக்கு. யூடியூப்பில் வீடியோ பாருங்கள், நான் அனுப்பிச்சி விட்டேன். இப்போ நான் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா பாருங்கள் 2 மினிட்ஸ் செகண்ட்ஸ் தான் காமிக்குது. உங்களுக்கு பாருங்கள், நான் ரவுண்ட் பண்ணி கூட காமிக்கிறேன். பாருங்கள் 2 மினிட்ஸ் தான் வருது. இதுதான் தேர்டு ட்ரிக்கு. ஃபோர்த்து ட்ரிக் வந்து இப்படி செகண்ட்ஸ் போட்டுக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா 40 செகண்ட்ஸ், இப்படி பண்ணிங்கன்னா 30 செகண்ட்ஸ் வச்சுக்கலாம். இதுதான் இன்னொரு ட்ரிக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் சூப்பர்னு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.